இன்றைக்கி செய்ய போகிறது பானிபூரி. தேவையான பொருட்கள்: பூரி, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி வேக வச்சது, கொத்தமல்லி, புதினா, பொடியை நறுக்கிய வெங்காயம், எலுமிச்சம்பழம், பச்சை மிளகா, சாட் மசாலா, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, புதினா ஒரு கைப்பிடி நல்லா கழுவிட்டு ஜாரில் போட்டு 2 பச்சை மிளகா, பாதி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுட்டு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வடிகட்டிடலாம். அந்த திப்பக்குது பாருங்கள், அதை கொஞ்சம் உருளைக்கிழங்குக்கு வச்சுக்கலாம். அடுத்தது பானியில் சாட் மசாலா இல்லாதவங்க ஜீரகப்பொடி போட்டுக்கலாம். உப்பு, தேவையான அளவு உப்பு மிக்ஸ் பண்ணி இது தனியாக வச்சிடலாம். அடுத்தது அந்த உருளைக்கிழங்குல அதை போட்டு உப்பு போட்டு பிசைஞ்சி உருளைக்கிழங்கு பட்டாணி பிசைஞ்சி வச்சாச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு நான் பூரியை ரெடிமேடாக வாங்கிட்டேன், செய்யலை வீட்டில். கோல்டன் கலரில் வரட்டும். வந்துக்குது பாருங்கள், கோல்டன் கலரில் ஆயிடுச்சு. செய்யறதோட கிலோ கணக்கில் கடையிலே கிடைக்கிது, ஈஸியாகவும் இருக்குது. அதை வாங்கி அப்படியே நம்ம பொரிச்சிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு பானிபூரி.